என் அன்பின் பிள்ளைகளே, நான் உங்கள் இயேசு பேசுகிறேன். இந்த உலகத்தில் நீங்கள் வாழும்போது சிலுவையின் பாதையில் நான் நடந்ததைப் போலவே நீங்களும் பல காயங்களை சுமக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். உங்கள் இருதயங்களில் ஆழமான வலிகளும் மனதினில் ஆறாத ரணங்களும் இருக்கலாம். கடந்த காலத்தின் துயரங்கள், பிரிவின் வேதனைகள், ஏமாற்றங்களின் வடுக்கள் அல்லது உடல் ரீதியான உபாதைகள் என எத்தனையோ காயங்கள் உங்களை துரத்தலாம். ஆனால் என் பிரியமான பிள்ளைகளே, பயப்படாதீர்கள். நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு காயத்தையும் நான் காண்கிறேன். நான் உங்களிடம் சொல்கிறேன், உன் காயங்களை நான் ஆற்றுவேன். நான் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை. நீங்கள் தனிமையில் இல்லை. என் அன்பும் என் கிருபையும் உங்களை சூழ்ந்திருக்கிறது. நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் சேகரிக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு பெருமூச்சையும் நான் கேட்கிறேன். மனிதர்கள் உங்களை கைவிடலாம், நண்பர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம், உறவுகள் முறிந்து போகலாம். ஆனால் நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன். என் அன்பு காயங்களை ஆற்றும் மருந்து. என் வார்த்தைகள் உடைந்த உள்ளங்களை உருவாக்கும் சக்தி. நான் சிலுவையில் அறையப்பட்ட போது உங்கள் காயங்களுக்காகவும் பாவத்திற்காகவும் நான் அடிக்கப்பட்டேன். என் தழும்புகளினால் நீங்கள் குணமடையும்படி நான் அதை செய்தேன். ஆகவே உங்கள் காயங்கள் எவ்வளவு ஆழமானதாக இருந்தாலும், எவ்வளவு காலம் அவை உங்களை வாட்டியிருந்தாலும் என்னிடம் வாருங்கள். உங்கள் சுமைகளை என்னிடம் தாருங்கள். நான் உங்களை ஆற்றுவேன். நான் உங்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். உங்கள் காயங்களை மறைக்காதீர்கள். அவற்றை நான் காண அஞ்சாதீர்கள். என் முன்னிலையில் நீங்கள் முழுமையாக வெளிப்படலாம். உங்கள் வேதனைகளை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் சுமையின் பாரத்தை குறைப்பேன். நான் உங்கள் மருத்துவர். நான் உங்கள் குணப்படுத்துபவர். உடைந்த எலும்புகளை இணைப்பது போல, சிதைந்த உள்ளங்களை உருவாக்குவது போல உங்கள் காயங்களை முழுமையாய் நான் ஆற்றுவேன். பழைய நினைவுகளின் வலி நீங்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் விலகும். என் சமாதானம் உங்கள் உள்ளத்தில் குடிகொள்ளும். ஆகவே மனம் தளர்ந்து போகாதீர்கள். நம்பிக்கையுடன் என்னை பாருங்கள். நான் உங்கள் காயங்களை ஆற்றுவேன். நான் உங்களுக்கு புதிய ஆரம்பம் கொடுப்பேன். என் அன்பில் நீங்கள் முழுமையாவீர்கள். உன் காயங்களை நான் ஆற்றுவேன். ஆமென்.